ஹலோ गाइस, சிவகாசி நம்ம பட்டாசு வாங்கிருக்கோம். வாங்க பிரிச்சு பார்க்கலாம். இந்த பட்டாசுலாம் நம்ம ஏவிஎம் கிராக்கர்ஸில் சிவகாசிலேருந்து தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். ஆர்டர் பண்ணி நம்மளுக்கு ஒரு 4 டேஸில் நம்ம கைக்கு இந்த பேக்கேஜ் வந்துருச்சு. மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு சார்ஜஸ் வந்து ஒரு 270 ருபீஸ் பே பண்ணியிருக்கோம். இந்த மொத்த கிராக்கர்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கனாக்கா 2941 ரூபா வருது மொத்தமாக. ஃப்ளவர் பாட் அசோக் வந்து 2 பாக்ஸ் இருக்கு. இது கிரவுண்ட் செக்கர் டீலக்ஸ் பெரிய சைஸ்ல 2 பாக்ஸ் இருக்கு. இது டிஸ்கோ ஷவர் 5 பீஸ் உள்ள ஒரு பாக்ஸ். இது பீகாக் ஃபெதர் 5 பீஸ் உள்ள ஒரு பாக்ஸ். இது போட்டோ பிளஸ் 5 பீஸ் உள்ளது ஒரு பாக்ஸ். இது 30 cm ரெட் கலர்ல 2 பாக்ஸ். இது 30 cm green கலர்ல 2 பாக்ஸ். இது 10 cm எலக்ட்ரிக் பாக்ஸ்ல 5 பாக்ஸ் இருக்கும். இது பாம்பு மாத்திரை அதுல 2 பாக்ஸ் இருக்கு. பம்பர் 10 பீஸ் உள்ளது ஒரு பாக்ஸ். ஹெலிகாப்டர் 5 பீஸ் உள்ளது ஒரு பாக்ஸ். சக்கரம் ஸ்பெஷல்ல வந்து 2 பாக்ஸ். ஹைட்ரோ பாம் 10 பீஸ் உள்ளது ஒரு பாக்ஸ். 1.5 அடி ஷார்ட்டா 2 பாக்ஸ். கங்கா ஜமுனா இது ஒரு பாக்ஸ் இருக்கு. ஜெல்லி பீன் கேண்டில் ஒரு பாக்ஸ் இருக்கு. பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ், டான்சிங் பட்டர்ஃப்ளை. இது டிஸ்கோ வீல் அது ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் வந்து 2 பாக்ஸ் இருக்கு. இது பிங்கா பிங் பாம் வந்து 2 பாக்ஸ். இது சூப்பர் டீலக்ஸ் 10 in 1 மேட்ச் பாக்ஸ் ஒரு பாக்ஸ் இருக்கு. இது 5 in 1 மேட்ச் பாக்ஸ் இது ஒரு பாக்ஸ். சைரன் பிக் சைஸ்ல 3 பீஸ் உள்ளது ஒரு பாக்ஸ். இது மெரிகோ மெரின் இது பார்த்தீங்கன்னா அவுட் மாதிரி போய் மேலே வந்து சக்கரம் சுத்துறது. இது வந்து 3 பீஸ் உள்ளது ஒரு பாக்ஸ். அது 50 cmல வந்து கிரீன் கலர் வந்து 5 பாக்ஸ். அதே 15 cmல எலக்ட்ரிக் ஸ்பார்க்ல வந்து 5 பாக்ஸ். அதே 15 cmல ரெட் கலர்ல 5 பாக்ஸ். இது கலர் ஸ்மோக் பிக் சைஸ்ல 3 பீஸ் உள்ள ஒரு பாக்ஸ். இது செல்ஃபி ஸ்டிக்ஸ் பெரிய சைஸ் 5 பீஸ் உள்ள ஒரு பாக்ஸ். இது கிரவுண்ட் செக்கர் பிக்ங்கிற சின்ன சைஸ் வந்து இது ஒரு பாக்ஸ். இது 2 inch ஃபேன் 3 பீஸ் உள்ள ஒரு பாக்ஸ். 4 inch கோல்ட் லட்சுமி 2 பாக்கெட். 3 லட்சுமி 2 பாக்கெட். 4 inch டீலக்ஸ் லட்சுமி ஒரு பாக்கெட். இது ரிங் கேப் இது ஒரு 10 பாக்கெட். இது கூட அந்த வெடி வெடிக்கிறதுக்குள்ள பத்தி இது வந்து ஃப்ரீயா வச்சிருக்காங்க.